ஸ்டாண்டில் நிற்கும். இப்போ வந்து கண்ணு தெரியாம மாதிரி ஆக்சி காட்டினா யார் அதை அங்கே கிராஸ் பண்ணி விடுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ஓகே, இது செம்மையாக இருக்கான்னு பாருங்கள். இது செம்மையாக இருக்கா? கண்ணு தெரியாத மாதிரி இருக்குமா? ஓகே, வந்து காமெடிக்கு தான் பண்ணுதோம். ஆனால் யார் மனசை கஷ்டப்படுத்த மாதிரி இல்லை. ஓகேயா, கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க செக் பண்ணலாம். தெரியுது ஆக்ஷன் கார்டில் ஒட்டு கிராஸ் பண்ணி அந்த ஒரு அங்கிள் விட்டாங்க. ஆனால் வந்து வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்க முடியலை. வீடியோக்குள்ளே நீங்களே பாருங்கள். ஓகே, பாய். இந்த என்னை வந்து யாரும் கண்ணு தெரியாத மாதிரின்னு சொல்லி நினச்சில்ல போல். அதனால் யாருமே ஹெல்ப் பண்ண வரையில. இதை வந்து குச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொன்னாண்டா குச்சி இல்லை, கரும்பு கடை தான் பக்கத்தில் இருக்கி. அதை குச்சியாக தருவீங்களான்னு கேட்க போகிறேன் வீடியோக்குள்ளே. அந்த கரும்பு கடையில் போய் குச்சி, அந்த கரும்பை குச்சியாக கேட்டோன்னா அவர் வந்து மூஞ்சி சிறன் அவுட்டு. நான் கொஞ்சம் எஸ்கேப் ஆகி வந்துட்டு. ஆனால் அங்கே போய் கேட்டேன் இந்த குச்சி எவ்வளோன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க கரும்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் இது கரும்பு இல்லையே குச்சி தானே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் அதில் வீடியோவில் ஒழுங்கு கேட்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.